அன்பு தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்க்கின்ற பதிவு பருத்தி உழவு செய்யும் முறை. அதாவது வேலையாட்களை பயன்படுத்தாமலேயே மாட்டு உழவின் மூலமாக குறைந்த நேரத்தில் குறைந்த செலவில் ஒரே முறையில் 3 விதமான நன்மைகளை செய்கிறோம். அதாவது செடிகளுக்கு இடையே உள்ள களைகளை நீக்குவது, செடிகளுக்கு மண் அணைப்பது, செடிகளுக்கு அருகில் உழவு ஓட்டுவது. இந்த மாதிரி உழவு ஓட்டுறதுனால மண் நல்லா இலகுவாகி செடிகள் நல்லா ஆழமாக வேர்விட்டு ஆரோக்கியமான முறையில் வளர்ந்து அதிகப்படியான பூக்கள் எடுத்து அதிக விளைச்சலை கொடுக்கும். இதே நம்ம உழவு செய்யாத விட்டுட்டோம்னா செடிகளோட வேர்கள் ஆழமாக இறங்காது. ஏன்னா மண் இறுவி போய் இருக்கும். இதனால் செடிகளின் வேர்களும் மேலேயே நின்றுடும். வளர்ச்சியும் குறைவாக தான் இருக்கும், பூக்களும் குறைவாக தான் எடுக்கும், மகசூலும் குறைவான அளவில் தான் தரும். நம்ம இதே உழவு செஞ்சிட்டோம்னா மண் இலகுவாயிடும், நல்லா செடி ஆழமாக வேர்விடும், பூக்கள் அதிகமாக எடுக்கும், மகசூல் அதிகமாக தரும். செடிகளின் வளர்ச்சிக்கு ஏற்ப நம்ம கலப்பைகளை பயன்படுத்தணும். அதாவது சின்ன செடிக்கு சின்ன கலப்பைகளும் பெரிய செடிகளுக்கு பெரிய கலப்பைகளும் பயன்படுத்தணும். நம்ம சின்ன செடிகளுக்கு பெரிய கலப்பைகளை போட்டு உழவு செஞ்சோம்னா மண் அதிகமாக வரதுனால செடிகளை போட்டு மூடிடும் மண். நம்ம சின்ன கலப்பையை போட்டோம்னா கரெக்டாக மண் செடிகள் ஓரமாக நிற்கும், மண் அணைச்சிக்கிட்டே வரும். அப்படியே இந்த மாதிரி தான் சின்ன கலப்பைகளை போட்டு உழவு செய்யணும். இதே உழவு செய்கிற டைம் பார்த்திங்கன்னா அதிகாலையில் செய்யக்கூடாது. அதாவது 2 மணிக்கு மேலே நல்லா வெயில் அடித்த பின்னாடி தான் செய்யணும். ஏன்னா நம்ம அதிகாலையில் உழவு செஞ்சோம்னா செடிகளில் நீர் ஏற்றம் அதிகமாக இருக்கும், மாடு மிதிக்கக்குள்ளே செடி கட்டாயிரும். இதே நம்ம மதிய டைமில் உழவு செஞ்சோம்னா செடிகள் வாடி இருக்கும், மாடு வச்சு மிதித்தாலும் கட்டாகாது, அப்படியே வளைஞ்சு கொடுக்கும், திரும்ப சாயந்தரம் நிமிந்துடும், அது ஸ்டெடியாக வந்துடும். இந்த மாதிரி நம்ம பருத்தி உழவு இந்த மாதிரியான முறையில் தான் உழவு செய்யணும். மேலும் உங்களது கருத்துக்களையும் சந்தேகங்களையும் அப்படியே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.